ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துட்டிங்கன்னா லித்தியம் அயன் பேட்ரி ஒரு 4 செல்லு ஆர்டர் போட்டிருக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் காட்டுறதுக்காக அன்பாக்சிங் பண்ணி போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் 5 செல்லும் சேர்ந்து 400 ருபீஸ், 400 ரூபா. பார்த்தீங்கன்னா அதில் பர்ஃபார்மன்ஸு செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா 5 செல்லு ரீசார்ஜபிள் பேட்ரி பார்த்தீங்கன்னா 1200 மெகா ஆம்பியர் ஹிட்ஸு, 3.7 வோல்ட்டு. இது மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா 18650. அது நான் 5 செல்லு வாங்கியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிக்குவோம். இது 20 வோல்ட்டில் டிசி 20 வோல்ட்டில் செட் பண்ணிக்கணும். மல்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செல்லு செக் பண்ணுவோம் எவ்வளோ வோல்ட் இருக்குது அப்படின்னு. பார்த்தீங்கன்னா 3. 3.88 வோல்ட் இருக்குங்க. அடுத்தது இன்னொரு செல்லு பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு மைனஸ் வச்சு 3.88 வோல்ட் இருக்குது. அடுத்த செல்லு பார்த்தீங்கன்னா 3.90 வோல்ட்டு, 90 வோல்ட் இருக்கு. அடுத்தது 4வது செல்லு .91 வோல்ட் இருக்குது, 90 வோல்ட் இருக்குது. அடுத்தது 5வது செல்லு, கடைசி செல்லு பார்ப்போம். .90 வோல்ட் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்டுக்காக வாங்கியிருக்கிறேன், மினி ப்ராஜெக்ட் செய்யறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த செல்லை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சார்ஜ் தீர்ந்து போச்சுன்னா மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 5 வோல்ட்டு இல்லைன்னா 3 வோல்ட் கொடுத்து மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2.5, அதாவது 2.5 வோல்ட் கீழே போச்சுன்னா பேட்ரி வந்து டெத்